இயேசுவே, இனி உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் என்னை விட்டு விலகி போயிட்டாங்கப்பா. சொந்த இரத்தம்னு நினைச்சவங்க கூட கதவை சாத்தினாங்க. ஆனா அந்த இருட்டு அறையில நீங்க மட்டும் என் கூட உட்கார்ந்து, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்கப்பா. உங்க வார்த்தை உண்மைப்பா. மனிதர்கள் எல்லாரும் என்னை விட்டு விலகினாலும் விலகாத நல்லதொரு ஜீவநதி நீரே. கைவிடப்பட்ட என் ஏழை வாழ்க்கையிலே கைவிடா தெய்வமாய் நீர் வந்து நின்றீரே. கைவிடா தெய்வமே என் இயேசுவே, உம் வார்த்தையே என் வாழ்வின் நங்கூரமே. அநாதையாய் நான் அழவே விடாமல் அப்பா உமது கரம் என்னை அணைத்ததே. என் நாடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகளை நான் அறிவேன், அவைகள் எனக்கு பின் செல்லும். உமது மெல்லிய சத்தம் என் காதில் விழுந்ததா, உலகத்தின் வழிகளை நான் மறந்து விட்டேனப்பா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்றி, கூப்பிட்டவுடனே நீர் பதில் தந்தீரப்பா. நெருக்கடி வேளையில் என் துணையாய் வந்து நெஞ்சில் இருந்த பாரத்தை நீக்கிறீரே. கைவிடா தெய்வமே என் இயேசுவே, உம் வார்த்தையே என் வாழ்வின் நங்கூரமே. அநாதையாய் நான் அழவே விடாமல் அப்பா உமது கரம் என்னை அணைத்ததே. பாரங்கள் பாறையின் மேலிருந்தால், பெருவெள்ளம் வந்தாலும் அசைக்க முடியாது. உமது வார்த்தையனும் கன்மலையின் மேலே என் வாழ்க்கையை நீர் கட்டி எழுப்பினீரே. விலகலையே விலகலையே என்னை விட்டு ஒரு நொடியும்
என் வாழ்வின் சுவாசம் என் இயேசுவே என் ராஜா. கைவிடா தெய்வமே என் இயேசுவே, கைவிடாதீங்கப்பா. இயேசுவே, நிம்மதியை தேடி ஓடாத இடமில்லைப்பா. காசு, பணம், மனிதர்கள் எல்லாரும் கொஞ்ச நேரம் நிம்மதியை தந்துட்டு அப்புறம் பெரிய ஏமாற்றத்தை தான் தந்தாங்க. ஆனா நீங்க தர்ற சமாதானம் அது உலகம் தர்றது போல இல்லப்பா. புத்திக்கு எட்டாத உன்னத சமாதானம்பா. அது என் இதயத்தை காக்குதுப்பா. உலகம் கொடுக்கும் சமாதானம் போலல்ல, உன்னதன் நீர் தரும் சமாதானம் பேரினமே. கலங்கிய என் இதயத்தின் புயலை அடக்கி அமைதியாயிரு என்று நிலை நிறுத்தினீரே. என் சமாதான காரணரே என் இயேசுவே, உம்மில் மட்டுமே என் ஆத்துமா மகிழுதே. புத்திக்கு எட்டாத உமது தெய்வீக அமைதி என் இதயத்தையும் நினைவையும் காக்கின்றதே. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க கடவுது என்று சொல்லி என் பயங்களை எல்லாம் நீக்கினீரே. சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு எதிராய் மாறினாலும் உமது வார்த்தையின் அமைதி என்னை தாங்குதப்பா. நெருக்கடியான பாதையில் நான் தவித்த போது நீரன் பாய்மரக் கப்பலின் துணையானீரே. அலைகள் எல்லாம் உமது சத்தத்திற்கு கீழ்ப்படியே அக்கரைக்கு என்னை நீர் கொண்டு சேர்த்தீரே. என் சமாதான காரணரே என் இயேசுவே, உம்மில் மட்டுமே என் ஆத்துமா மகிழுதே. என் இதயத்தையும் நினைவையும் காக்கின்றதே. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
ஜெயித்த உமது வார்த்தையின் வல்லமையினாலே நானும் என்னாலுமே ஜெயமெடுப்பேன் அப்பா. தருகிறீரே தருகிறீரே உலகம் தராத சமாதானம் தருகிறீரே. நன்றிப்பா நன்றிப்பா என் இருதயம் கலங்காமல் காத்த தகப்பனே நன்றிப்பா. வீசும் கடலாய் என் வாழ்வு மாறினாது வந்தீரே. அமைதி என்னும் ஆவி தந்து என்னை அழைத்தீரே. உண்மை தவிர வேறு தெய்வம் எனக்கு இல்லையே. என் இயேசுவே என் அப்பா என் சமாதான காரணரே என் இயேசுவே. உங்க அமைதி போதும்பா. இயேசுவே, உடம்புல வந்த நோயை விட மனசுல மனிதர்கள் தந்த காயங்கள் ரொம்ப பெருசுப்பா. இவன் தேற மாட்டான், இவன் அழிஞ்சு போவான்னு சாபம் போட்டாங்கப்பா. ஆனா நீங்க உங்க ஆணிப்பாய்ந்த கரத்தால என் இதயத்தை தொட்டு நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன், உன் காயங்களை குணமாக்குவேன்னு சொன்னீங்கப்பா. நான் சுகமாகிட்டேன்பா. உடைந்த என் இதயத்தை குணமாக்கும் கிருபையே, ஆரோக்கியம் தந்து என்னை வாழ வைப்பவரே. மனிதர்கள் கிழிக்க நினைத்த என் வாழ்க்கையை உமது கரங்களால் நீர் தையல் போட்டீரே. என் காயங்களாற்றும் என் இயேசுவே, உம்மாடி பாய்ந்த கரமே என் மருந்தானதே. மரணத்தின் விளிம்பில் நான் நின்ற போதெல்லாம் மறுவாழ்வு தந்து என்னை மீட்ட தெய்வமே. அவர் உன்னை குணமாக்கி உன் நோய்களை எல்லாம் நீக்கி உன் பிராணனை அழிவுக்கு தப்புவிக்கிறார். வேதனையின் இரவுகளில் நான் கதறிய போதெல்லாம் உமது பிரசன்னம் என் படுக்கையை மாற்றியதே. சாபத்தின் கட்டுகள் எல்லாம் உடைந்தோடி போக சுயாதீனாவியை எனக்குள் தந்தீரே. நீதியின் பாதையிலே என் கால்களை நிறுத்தி
வாக்கியத்தால் என்னை நிரப்பினீரே. என் காயங்கள் ஆற்றும் என் இயேசுவே, உம்மாணி பாய்ந்த கரமே என் மருந்தானதே. மறுவாழ்வு தந்து என்னை மீட்ட தெய்வமே. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இன்று எனக்காக உமது சரீரத்தை கொடுத்தீரே. உமது தழும்புகள் தந்த அந்த உன்னத சுகத்தால் உமக்காய் சாட்சியாய் நான் வாழ்வேன் அப்பா. தொடுறீரே என் மனக்காயங்களை எல்லாம் நீர் தொடுறீரே. நன்றிப்பா நன்றிப்பா, என்னை குணமாக்கிய நல்ல தகப்பனே. நன்றிப்பா. உலகமே என்னை ஒதுக்கி நோயாளி என்ற போதும் வந்தீரே. உயிரோடு என்னை வாழ வச்சீங்க. நன்றிப்பா. உம்மை தவிர எனக்கு வேறு புகலிடம் இல்லை. என் இயேசுவே என் அப்பா, என் காயங்கள் ஆற்றும் கிருபையே. என் இயேசுவே நான் சுகமாகிவிட்டேன். அப்பா, நாளைக்கு என்ன நடக்கும், என் வாழ்க்கை என்ன ஆகும்னு பயந்து நடுங்கி நடுராத்திரியில வேர்த்து விறுவிறுத்து முழிச்ச நாட்கள் அநேகம்பா. அப்போதெல்லாம் ஒரு மெல்லிய சத்தம் என் காதுல கேட்டுச்சு. மகனே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ திகைக்காதே. அந்த வார்த்தை தான்ப்பா இன்னைக்கு என்னை உயிரோட நிறுத்தி வச்சிருக்கு. பயத்தின் பிடியிலே நான் நடுங்கிய வேளையில் திகைக்காதே என்று சொல்லி தேற்றினீரே. வலக்கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்பேன் என வார்த்தையினால் என் நெஞ்சில் தைரியம் தந்தீரே. பயமறியா வாழ்வு தந்த என் தகப்பனே, உம் நிழலில் எனக்கு என்றும் பயமில்லையே. உலகமே எனக்கு விரோதமாய் நின்றாலும் உமது பிரசன்னமே என் பெரும் கோட்டையப்பா.
கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்திடுவேன் என்றீரே. கேட்பதற்கும் மேலாய் நன்மைகள் தந்து என் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கினீரே. மனுஷனை நம்பினார் ஏமாந்து போன போது மாறாத உமது அன்பு என்னை அணைத்ததே. காலங்கள் மாறினாலும் கோலங்கள் மாறினாலும் கடல் போன்ற உமது கிருபை மாறவில்லையே. பயமறியா வாழ்வு தந்த என் தகப்பனே, உம் நிழலில் எனக்கு என்றும் பயமில்லையே. உலகமே எனக்கு விரோதமாய் நின்றாலும் உமது பிரசன்னமே என் பெரும் கோட்டையப்பா. உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் ஒருபோதும் வாய்க்காதே போகும் என்பீரே. பகைவர்களின் கண்கள் முன்பாகவே எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் செய்து உயர்த்தினீரே. காக்கின்றீரே, காக்கின்றீரே, உம் சட்டைகளின் நிழலில் காக்கின்றீரே, நன்றிப்பா. நன்றிப்பா. தீமைக்காமல் என்னை காத்த தகப்பனே நன்றிப்பா. பயமறியா வாழ்வு தந்த என் தகப்பனே, உம் நிழலில் எனக்கு என்றும் பயமில்லையே. உலகமே எனக்கு விரோதமாய் நின்றாலும் உமது பிரசன்னமே என் பெரும் கோட்டையப்பா. பயமறியா வாழ்வை தந்தவரே என்னப்பா, நீங்க கூட இருக்கீங்க, அது போதும். இயேசுவே, தப்பு மேல தப்பு பண்ணிட்டு குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு நின்னப்போ உலகம் என்னை கல்லெடுத்து அடிக்க பார்த்தது பானா, நீங்க என் தப்பையெல்லாம் மன்னிச்சு வா மகனேன்னு உங்க மார்போடு அணைச்சுக்கிட்டீங்க. உங்க அன்பு எவ்வளவு பெரியதுப்பா. குற்ற உணர்வோடு நான் தவித்த போது தீர்ப்பெழுதாமல் என்னை ஏற்றுக்கொண்டீரே. பாவி என்று உலகம் தூற்றிய போது பரிசுத்த இரத்தத்தால் என்னை கழுவினீரே. மார்போடு அணைப்பவரே என்னப்பா, உம் அன்பிற்கு ஈடேதும் இல்லையப்பா. என்னை தள்ளி வைக்காத நல் இதயமே, உம் பாதமே என் நித்திய நிழலப்பா.
பெற்ற தாயும் என்னை மறந்தாலும் மறப்பதில்லை என்று வாக்குத்தத்தம் தந்தீரே. உள்ளங்கைகளில் என் பெயரை பொறித்து ஒவ்வொரு நொடியும் என்னை நினைக்கின்றீரே. பசியோடு நான் வாடி நின்ற நாட்களில் அதிசயமாய் என் பசியாற்றினீரே. தனிமையின் வனாந்திர பாதைகள் எல்லாம் தகப்பனாய் நீர் என்னோடு நடந்தீரே. மார்போடு அணைப்பவரே என் அப்பா, உம் அன்பிற்கு ஈடேதும் இல்லையப்பா. என்னை தள்ளி வைக்காத நல் இதயமே, உம் பாதமே என் நித்திய நிழலப்பா. புயல் வீசும் கடலாய் என் வாழ்வு மாறினாலும் அமைதியே என்று சொல்லி நிலை நிறுத்துவீரே. நம்பிக்கை இழந்த என் ஏழை நெஞ்சில் புது வாழ்வை தந்து மகிழச் செய்வீரே. அணைக்கின்றீரே, அணைக்கின்றீரே, குறைவுகளோடு என்னை அணைக்கின்றீரே. நன்றிப்பா, நன்றிப்பா, மறக்காத நல்ல தகப்பனே நன்றிப்பா. என் பலவீனங்கள் அறிந்தும் நேசித்தீரே. என் அவமானங்கள் நீக்கி உயர்த்தினீரே. உம் மார்பில் சாய்ந்து அழுது தீர்க்கிறே. என் இயேசுவே என் தஞ்சம் நீரே. மார்போடு அணைப்பவரே என் அப்பா, உன் நிழல் எப்போதும் அப்பா, உலகத்துல எல்லாரும் பாரத்தை தான்ப்பா என் தலை மேல ஏத்தி வச்சாங்க. உன்னால முடியாது, நீ தோத்துட்டேன்னு எல்லாரும் கைவிட்டப்போ நீங்க மட்டும்தான்ப்பா சொன்னீங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனே என்கிட்ட வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு
அந்த ஒரு வார்த்தை மட்டும் இல்லைனா இந்நேரம் என் உயிர் பிரிஞ்சிருக்கும் பாரத்தின் மிகுதியால் நான் சோர்ந்து அழுத போது பாரத்தை ஏற்றிட யாரும் வரவில்லை. வா வா மகனே என்ற உமது ஜீவ வார்த்தை மரணத்தின் இருளில் இருந்து என்னை மீட்டது. இளைப்பாறுதல் தருபவரே என் இயேசுவே, உம் மார்பில் என் பாரம் இறக்கி வைத்து விட்டே. உலகம் தராத ஒரு தெய்வீக அமைதியை உமது பாதத்தில் நான் கண்டு கொண்டேனே. தாயானவள் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று உரைத்தீரே. உள்ளங்கைகளில் என் உருவத்தை கீறி ஒவ்வொரு நொடியும் என்னை நினைக்கின்றீரே. மனிதர்கள் வீசிய வார்த்தை அம்புகள் எல்லாம் உமது கிருபையின் கேடயத்தால் உடைந்ததே. காயம்பட்ட என் நெஞ்சின் அழுகையை மாற்றி கம்பீர சத்தத்தால் என்னை நிரப்பினீரே. இளைப்பாறுதல் தருபவரே என் இயேசுவே, உம் மார்பில் என் பாரம் இறக்கி வைத்து விட்டே. உலகம் தராத ஒரு தெய்வீக அமைதியை உமது பாதத்தில் நான் கண்டு கொண்டேனே. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை நான் கைவிடுவதுமில்லை என்றீரே. அக்கினிச் சூளை போன்ற சோதனையின் பாதையிலும் நாங்காமலாய் என்னோடு நடந்தீரப்பா. தாங்குகிறீரே, தாங்குகிறீரே, என் பாரங்களை எல்லாம் நீர் தாங்குகிறீரே. நன்றிப்பா,
அப்பா, அப்பா. அப்பா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவ்வளவுதான் அப்படின்னு எல்லாரும் என் சாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்கப்பா. ஆனா நீங்க என் கையை பிடிச்சு எழுப்பி உன் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும்னு அபிஷேகம் பண்ணினீங்கப்பா. இந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உங்க ஆலயத்துல உங்க பிள்ளையா நான் வாழ்வேன்பா. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் உமது கிருபையும் என்னை தொடரச் செய்தீரே. மரணத்தின் வாசலில் நின்ற என் ஜீவனை மறுபடி உயிர்ப்பித்த உன்னத தகப்பனே. என் ஜீவனே, என் ராஜாவே, உயிரை கொடுத்து என்னை மீட்ட நல்லிதயமே. இனி வாழும் நாட்கள் எல்லாம் உமக்கே சொந்தம். என் அன்பு தகப்பனே, ஆராதனை உமக்கே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். வறண்ட வனாந்திரமாய் இருந்த என் வாழ்க்கையிலே அதிசயமாய் ஜீவ தண்ணீரின் ஊற்றுகளை திறந்தீரே. எதிரிகள் என் வீழ்ச்சியை பார்க்க காத்திருக்க அவர்கள் கண்களுக்கு முன்பாக என் தலையை உயர்த்தினீரே. ஆனந்த தைலத்தால் என் தலையை அபிஷேகித்து என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்தீரப்பா. என் ஜீவனே, என் ராஜாவே, உயிரை கொடுத்து என்னை மீட்ட நல்லிதயமே. என் அன்பு தகப்பனே, ஆராதனை உமக்கே. நான் கர்த்தருடைய ஆலயத்தில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்ற சங்கீத வரிகளே என் வாழ்வின் இலக்கப்பா. உலக மாளிகையின் வாசலில் நிற்பதை விட உமது ஆலயத்தின் பிரகாரமே எனக்கு பேரினமே. தொடருதே தொடருதே உம் நன்மையும் கிருபையும் என்னை தொடருதே. நன்றிப்பா நன்றிப்பா, என்னை உயிரோடு வாழ வைத்த நல்ல தகப்பனே. நன்றிப்பா, நன்மையும் கிருபையும் என்னை தொடருதே. உலகம் என்னை குழி தோண்டி புதைத்த போது வந்தீரே. உமது ஜீவனை தந்து என்னை எழுப்பினீர். நன்றிப்பா, உம் மார்பில் சாய்ந்து நான் என்றும் பாடுவேன் என் இயேசுவே. என் அப்பா,
ஜீவனுள்ள நாட்களெல்லாம் என் இயேசுவே நான் உமக்கே சொந்தம். அப்பா, நான் உழைந்து விட்டேன். அப்பா, நான் ரொம்ப பலவீனமானவன்பா. என்னால எந்திரிக்க முடியல. எல்லாரும் என்னை ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்க பாதத்துல விழுந்து கதறினேன்பா. அப்போ நீங்க என்னை தூக்கி எடுத்து, மகனே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றீரே. அந்த கிருபைதான்பா என் பலன். என் பலவீன நேரத்தின் உன்னத பலனே, கிருபை ஒன்றே எனக்கு போதுமே. நான் சோர்ந்து விழுந்து போன நாட்களிலெல்லாம் உமது கிருபையின் கரங்கள் என்னை தாங்கினதே. கிருபை போதும் என் இயேசுவே, வேறொன்றும் எனக்கு இவ்வுலகில் வேண்டாம். மண்ணான என்னை நீர் கைவிடாமல் காக்கும் மறவாத நல்ல தகப்பன் நீரே. நீதியின் சூரியன் உனக்காக எழும்புவார், அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் உண்டு. மனக்காயங்களோடு நான் அலைந்து திரிந்த போது உமது செட்டைகளின் கீழ் எனக்கு சுகம் தந்தீரே. மனிதர்கள் என் பலவீனத்தை பார்த்து ஏளனம் செய்ய, நீர் என் பலவீனத்தை உமது பலமாய் மாற்றினீரே. தோற்று போன இடங்களிலெல்லாம் என்னை நீ மறுபடி ஜெயிக்க வைத்த அதிசய தெய்வமே. கிருபை போதும் என் இயேசுவே, வேறொன்றும் எனக்கு இவ்வுலகில் வேண்டாம். மறவாத நல்ல தகப்பன் நீரே. உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே என்கிறேன். நீரன் கரம் பிடித்திருப்பதால் பயமே இல்லை. நிச்சயமாய் நான் என்னாலும் வாழ்ந்திடுவே. தாங்குதே
நான் அழுத அழுகை, பட்ட வேதனை எல்லாமே இந்த உலகத்துக்கு ஒரு வேடிக்கையா தான்ப்பா இருந்துச்சு. ஏன் அழுவுறன்னு கேட்க கூட யாரும் இல்லாம தலைகாணி நனைய நான் அழுது தீர்த்தேன். ஆனா நீங்க என் பக்கத்துல வந்து, மகனே உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்னீங்கப்பா. அந்த ஒரு வார்த்தை என் இதயத்தை உருக்கிடுச்சுப்பா. என் கண்ணீர் துளிகளை துருத்தியில் சேமித்து, என் அழுகையின் சத்தம் கேட்டனல் இதயமே. ஒரு துளியும் வீணாய் போக விடாதபடி உரிய காலத்திலே பதில் தந்த தகப்பனே. கண்ணீரை கண்டவரே என் இயேசுவே, என் விண்ணப்பத்திற்கு பதில் தந்த தெய்வமே. அழுகையின் பள்ளத்தாக்குகளை எல்லாம் நீர் ஆனந்த ஊற்றுகளாய் மாற்றி தந்தீரே. அவர் உமது கண்ணீரை துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அழுகையும் இல்லை, வேதனையும் இல்லை. வாக்குரைத்த மாறாத உமது வார்த்தையினாலே என் வீட்டின் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்ததே. வெட்கப்பட்டு போன என் இடங்களிலெல்லாம் இரட்டத்தனமான நன்மைகளை தந்தீரப்பா. என்னை தாழ்த்திய மனிதர்கள் முன்னிலையிலே என் தலையை நிமிர்த்தி நீர் மகிழ்ந்தீரே. கண்ணீரை கண்டவரே என் இயேசுவே, என் விண்ணப்பத்திற்கு பதில் தந்த தெய்வமே. ஆனந்த ஊற்றுகளாய் மாற்றி தந்தீரே. சீயோனின் அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். இந்த உமது தீர்க்க தரிசன வார்த்தையின்படியே என் துக்க ஆடையை களைந்து போட்டுவிட்டு புதிய நாடையை எனக்கு உடுத்தினீரே. காண்பீரே, காண்பீரே என் மறைவான அழுகையையும் நீர் காண்பீரே. நன்றிப்பா, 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 என் கண்ணீரை துடைத்த நல்ல
பதில் தந்த தெய்வமே, யாரும் இல்லாத வனாந்திரத்தில் தேடி வந்தீரே, மறுவாழ்வு தந்து என்னை வாழ வச்சீங்க. நன்றிப்பா. உம் மார்பில் சாய்ந்து நான் அழுது தீர்க்கிறேன். என் இயேசுவே, என்னப்பா. என் கண்ணீரை கண்டவரே, என் கண்ணீரை கண்டவரே, என் இயேசுவே, நான் புரிந்து விட்டேன். அப்பா, உலகத்தோடு அன்பு எல்லாமே தகுதி பார்த்துதான்ப்பா வருது. ஆனா பாவ அழுக்குல அசிங்கத்துல விழுந்து கிடந்த என் மேல நீங்க வச்ச அன்பு, அது அனாதி சிநேகம்பா. காருணியத்தால் உன்னை இழுத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி உங்க ஆணிப்பாய்ந்த கரங்களால என்னை தூக்கி எடுத்தீங்களே, அந்த அன்புக்கு முன்னாடி நான் எம்மாத்திரம்பா. அநாதி சிநேகத்தால் என்னை நீர் நேசித்து, அழுக்கிலிருந்த என்னை அள்ளி எடுத்தீரே. தகுதியே இல்லாத என் ஏழை நெஞ்சில் உமது தூய அன்பை ஊற்றி நிரப்பினீரே. மாறாத பேரன்பே என் இயேசுவே, உம் அன்பிற்கு ஈடேதும் இவ்வுலகில் இல்லை. மனுஷர்கள் காட்டிய போலி அன்பையெல்லாம் மறக்கச் செய்த உன்னத தகப்பன் நீரே. வருத்தப்பட்டு போகாதே நீ என் கண்மணி, உன்னை நான் என் உள்ளங்கையில் வரைந்துள்ளேன். வேதனையின் பாதையில் நான் நடந்த போதெல்லாம் உமது இந்த வார்த்தைதான் எனக்கு மருந்தானதே. ஆனந்த களிப்பினால் என் தலையை அபிஷேகித்தீரே. மாறாத பேரன்பே என் இயேசுவே, உம் அன்பிற்கு ஈடேதும் இவ்வுலகில் இல்லை. மறக்கச் செய்த உன்னத தகப்பன் நீரே.
உன் பாவங்களை இனி நினையாமல் இருப்பேன். குற்ற உணர்வில் இருந்து எனக்கு விடுதலை தந்து மறுவாழ்வு தந்தீரே உமது கிருபையினாலே. நேசிக்கிறீரே நேசிக்கிறீரே குறைகளோடு என்னை நீர் நேசிக்கிறீரே. நன்றிப்பா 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 அனானி சிநேகத்தால் என்னை மீட்ட தகப்பனே. நன்றிப்பா மனிதர்கள் என்னை தூக்கி எறிந்த போது வந்தீரே மகன் என்ற உரிமையை தந்து என்னை வாழ வைத்தீரே. மார்பில் சாய்ந்து நான் என்றும் வாழ்வேன் என் இயேசுவே என் அப்பா. மாறாத பேரன்பே மாறாத பேரன்பே மார்பில் சாய்ந்து விட்டு